அனைத்து பொருட்களும் நம்மகிட்ட இருக்குது. 12 வருஷமாக இங்கே நம்மகிட்ட கஸ்டமர் நிறையா இருக்காங்க. சரி சரி சரி. இப்போ நீங்கள் வேறு உங்கள்கிட்ட கொசு பேட்டு, அதுக்கப்புறம் டார்ச் லைட்டு இதெல்லாம் எப்படி எப்படி எந்த மாதிரி ரேட்டு எப்படிலாம்? ரேட்டெல்லாம் நார்மலாக தான். அங்கே திருச்சியோட ரூ. 20 10 கம்மியாக தான் கொடுப்போம் நம்ம. சரி. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சைனாவில் தான் இருக்கோம். அதாவது சைனா ஷாப்பில் இருக்கோம். நம்ம ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே வந்து டாய்ஸு எல்லாமே குழந்தைங்களுக்கு விளாட்றதுலேருந்து கொசு பேட்டு எல்லாமே இங்கே இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன் பொம்மை பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து ரிமோட்டாக என்னென்னு கேட்போம், ரிமோட்லேயே இருக்கா என்னென்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா கிரிக்கெட் விளாட்றதுக்கு பசங்களை வந்து விளாட்றதுக்கு ஒரு ஸ்டிக்கோடு இருக்குது எல்லாமே. ஸ்டெம்பரு, அந்த பிளாஸ்டிக் பால் இது நல்லா ஸ்ட்ராங்காக ஸ்டெம்பர் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒன்று. அடுத்தது இங்கெல்லாம் ஒன்று இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே கேட்போம், அண்ணன்ட்ட எப்படி இருக்குது பாய்கிட்ட கேட்போம். முக்கியமாக வந்து வேறு என்ன இருக்குது இங்கே பாருங்கள். இது வந்து ஜேசிபி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் 200 போட்டிருக்காங்க. எப்படி ப்ரைஸ் எப்படி கம்மி பண்ணுவாங்களா, எப்படி என்ன ப்ரைஸ் எவ்வளோ ரேட்டில் இருக்குது என்னங்கிறது கேட்போம். இங்கே பாருங்கள் ஜேசிபிலாம். பட் ஆனால் இங்கே வந்து நம்ம லோக்கலில் நம்ம வந்து பார்த்து வாங்கி நம்ம எடுக்கும்போது செக் பண்ணி நம்ம வாங்க முடியும். இல்லைனா ரிட்டர்ன் பாலிசி போட்டு அதுக்கப்புறம் நமக்கு ப்ரைஸ் எப்படி வருது என்னென்னு சொல்லவும் முடியாது. இங்கேயும் எல்லாமே நிறையா ப்ராடக்ட் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இங்கே வந்து நீங்கள் எல்லா விதமான ஸ்போர்ட்ஸில் இருக்கிறது, அதாவது குழந்தைங்க விளையாடுறதுக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். அதாவது ரொம்ப ப்ரொஃபஷனலான ஸ்போர்ட்ஸ் இல்லைனாலும் குழந்தைங்க விளையாடுறதுக்கான ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இருக்கும். டாக்டர் செட்டு, பேபி அந்த மாதிரி குழந்தைங்க எல்லாத்துக்குமே ஆனது இங்கே இருக்குது. அதில் முக்கியமாக ரிமோட் கார்லாம் இருக்குது. பார்ப்போம் நம்ம ரிமோட் கார் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் ஃபுல்லாமே ரிமோட் கார் தான். இது எல்லா கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. இது வாக்கி டாக்கி. பார்ப்போம் இது எப்படி என்னங்கிறது கேட்போம். நம்ம எப்படி ப்ரொஃபஷ்னலாக இருக்குமா, இல்லை எவ்வளோ டிஸ்டன்ஸில் வரைக்கும் நம்ம கேட்போம், 100 மீட்டரா இல்லை 50 மீட்டரா எப்படின்னு கேட்போம். ஆனால் குழந்தைங்க விளாட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கம் சலாம். உங்கள் பேர்? முகமது ஷரஃபுத்தீன். ஓகே. இது நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த கடை ரன் பண்ணிகிட்ருக்கீங்க? 12 வருஷம். 12 வருஷமாக இதே இடத்துல தான்? இதே இடம். சரி. இது இப்போ உங்கள்கிட்ட என்னென்ன பொருள்லாம் இருக்குது? இப்போ பிள்ளைங்க டாய்ஸ் அனைத்தும் இருக்குது நம்மகிட்ட. ஓகே. டாய்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கலேருந்து ஒரு 10 வயசு வரைக்கும் எல்லா டாய்ஸ் இருக்குது. டிம்மர் மிஷின்னு, ஓகே, டார்ச் லைட்டு, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் அனைத்து பொருட்களும் நம்மகிட்ட இருக்குது. 12 வருஷமாக இங்கே நம்மகிட்ட கஸ்டமர் நிறையா இருக்காங்க. சரி சரி சரி. இப்போ நீங்கள் வேறு உங்கள்கிட்ட கொசு பேட்டு, அதுக்கப்புறம் டார்ச் லைட்டு இதெல்லாம் எப்படி எப்படி எந்த மாதிரி ரேட்டு எப்படிலாம்? ரேட்டெல்லாம் நார்மலாக தான். அங்கே திருச்சியோட ரூ. 20 10 கம்மியாக தான் கொடுப்போம் நம்ம. சரி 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 சரி. கொசு பேட்டில் எப்படி ஒரே மாடல் தானே? இந்த 2 in 1லாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரிலாம் இருக்கும்? 3 in 1 இருக்குது, 2 in 1 இருக்குது. 3 in 1 இருக்குங்களா உங்கள்கிட்ட? 3 in 1. 3 in 1 என்னென்ன இருக்கும்? டார்ச் லைட், அப்புறம் டார்ச்சு, சைடு டார்ச்சு, ரெண்டாவது கழட்டி தனியாக நம்ம ஃபிட் பண்ணுற மாதிரி மாட்டிக்கலாம். அது இது குழந்தைங்க ஒரு 8 மாதம் குழந்தைக்காக. ஓகே ஓகே. இது சவுண்டு கொடுக்கும், அழுவும். ஓகே. பால் குடிக்கிற மாதிரி நடந்து போகும். ஏய் தம்பி, நல்லா இருக்கியா? அழுகும் சிரிக்கும். இந்த மாதிரி நம்மள்ட்ட நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு ஜாமான் அப்படின்ட்டு இருக்கிறாது. மாறி மாறி வந்துட்டு வச்சுக்க வேண்டியதான். பெரிய ஆளுங்களாம் வச்சா உண்மையிலே குழந்தைங்க வந்து ஜாலியாக விளாட்றதுக்கு சூப்பராக இருக்குது. இங்கே வேறு மில்க் பாட்டில் வேறு வச்சுருக்கு, அழகா சூப்பராக இருக்குது. ட்ரிம்மர் வந்து கெமி ஐட்டம் கரெக்டுங்களா? ஓகே. இது காட்டுங்களேன் உள்ள ட்ரிம்மர் எப்படி. ட்ரிம்மர்லாம் எவ்வளோ ப்ரைஸ் நம்மள்ட்ட? இது 250 ரூபாலேருந்து இருக்குது. 250 ரூபாலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்குது. இது நல்லா பெருசாகவே இருக்குது.
பார்த்துக்குங்க. நீங்கள் இப்போ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா வரும்போது ஏதாவது ப்ராப்ளமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து ரிட்டர்ன் வந்து கொடுத்து அதுக்கப்புறம் பாலிசி க்ளைம் பண்ணி தான் நம்ம எடுக்க முடியும். இதனால் நேர்லேயே பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம வாங்கிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு கோடு போட்டால் அப்படியே சல்லுன்னு போகும் போல இருக்குது. நல்லாயிருக்கு இது, சூப்பராக. இதுக்கு கூட எல்லாமே அக்சசரிஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. சார்ஜ் பண்ணிக்கலாம். இது சார்ஜபிள் தான். ஓகே ஓகே, பார்த்துக்குங்க. சார்ஜபிள் கொடுத்துருக்காங்க. ப்ளக்கு நார்மல் இந்தியாவோட அந்த ப்ளக் தான் இருக்குது. ஜஸ்ட்டு போட்டுட்டு இந்த ப்ளக்கில் போட்டு சார்ஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ட்ரிம்மர் கிடச்சிடும். எவ்வளோ ப்ரைஸ் வருது? இது 400. இது 400 ருபீஸ்க்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குண்ணா. இன்னும் நல்லா இருக்குது. இதுவே சார்ஜ் நல்லா நிற்கும். சூப்பராக இருக்குது. பிளாக் கலரில். இதுலேயே கலராக வருமா பை? நிறையா வரும். பிளாக்கு, ஒயிட்டு. சரி. இது 2 in 1 3 in 1? 3 in 1. டார்ச்சு, இந்த சைட் டார்ச்சு. கொசு வரும்போது இது லைட் ஆன் பண்ணால் எல்லா கொசு இதுக்கு வந்துடும். வரும்போது அடிச்சிடலாம். ஓ சரி சரி சரி. இதை ப்ரெஷ் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணுறீங்க? இது தனியாக ஓப்பன் பண்ணுங்க. தனியாகவே கலந்துக்கு வந்து டார்ச் லைட் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது அப்படியே ஃப்ளக் போட்டு சார்ஜ் ஏற்றிக்கலாம். டார்ச் யூஸ் பண்ணி சரி நீங்கள் அது ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்துக்குங்க. இது கொசுபேட் இது எவ்வளோ பை? இது 3 in 1 280. இது 3 in 1 பார்த்தீங்கன்னா 280 சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து பேசி கூட நீங்கள் வந்து குறைச்சி நம்ம பேசி வாங்கிக்கலாம். முக்கியமாக செக் பண்ணி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா செக் பண்ணி நம்ம வந்து வாங்குறது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் சரி. ஆனால் ஆன்லைனில் நம்ம அப்படி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி ஒரு விசிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்தது இப்போ ஆன்லைனில் நம்ம வாங்கினோன்னு சொன்னால் நமக்கு வந்து எப்படி இருக்கும் ப்ராடக்ட்டு என்னங்கிறது நமக்கு தெரியாது. இங்கேனா நீங்கள் நேரடாக வந்து செக் பண்ணிக்கலாம். நாளைக்கு ஏதோ ப்ராப்ளம்னா கூட வந்து கேட்கும் பொழுது நமக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். பட் ஆனால் ஆன்லைனில் நம்ம அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சிறுதொழில் பண்ணுறவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளால் வந்து நம்மளை சுற்றி எல்லாம் பொருளாதாரமும் ரோமிங்கில் இருக்கும். கண்டிப்பாக அதனால் நம்ம கொசுபேட் பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பீங்க. ஸோ இங்கே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பார்த்தீங்களா, பில்லா கார் பாருங்கள், வேறு லெவல். இது சூப்பராக இருக்குங்க. இது நான் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இது ரெட் கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ட்ரை பண்ணி பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு. பாருங்கள், ஜஸ்ட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு தான். லைட்லாம் எரியுதுங்க. ஆஹா, விழுந்துருமோ நான் வேறு. ஐயோ, ஜஸ்ட்டில் நிற்கிதுங்க. பேக்கில் போகிறதுக்கு தான் போல் இருக்காங்க. பாருங்கள், வேறு லெவல். காட்டுறேன் பாருங்கள். செம்மங்க. அது லைட் எரியுது பாருங்கள். அங்கே நிஜமாக வந்து நான் சின்ன பையனாக இருந்தால் கண்டிப்பாக நான் இந்த வண்டி வாங்கியிருப்பேன். ஸோ யாராவது குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபேமஸாக கார்ட்டூனில் வரும். எனக்கு அந்த கார்ட்டூன் நேம் தெரில. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன கார்ட்டூன் அது. ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாம் மெட்டீரியல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. திரும்பி அப்படியே ஓட்டுற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா, இந்த ப்ராடக்ட் வந்து நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன். இங்கேயும் நமக்கு கிடைக்கிது. கண்டிப்பாக வந்து நேரில் பார்த்து செக் பண்ணிக்கங்க. ஏன்னா நிறைய வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா இது ரிட்டர்ன் வரும்போது இந்த இடத்துல ஹோல்லாம் இருக்கும். வாட்டர் அப்புறம் தண்ணி லீக்கேஜ் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கேயே நீங்கள் செக் பண்ணிக்கங்கனாலும் செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பிரச்சனை இல்லை. அடுத்தது வந்து இந்த ஸ்விம்மிங் பூலில் தண்ணி குழந்தைங்களாம் ஆசைப்பட்டாங்கன்னா உள்ளே உட்கார வச்சு செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். உட்கார வச்சுட்டு இங்கே பாருங்கள், ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்கு. சூப்பராக இருக்குது. மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுவும் ஜஸ்ட்டு வாங்குகிறோமோ வாங்கலையோ வந்து விசிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நமக்கு வந்து நிறையா இருக்குங்க சொல்கிறதுக்கு. எனக்கு வந்து எதை கேட்கணுன்னே தெரில. அவங்க ஒன்றா எடுத்து முக்கியமானதை எடுத்து காமிச்சாங்க.
கிரிக்கெட் பேட்லேருந்து ஸ்பைடர்மேனு, அதுக்கப்புறம் ரிமோட் காரு, ஏரோப்ளேனை வந்து ரிமோட்டில் பறக்க விட்றது, என்னங்க எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது. கன்று இருக்குது. கன்லேயே வந்து நிறைய டைப்ஸ் கன் இருக்குது. அப்புறம் WLF கார்டு நம்ம சின்ன வயசில் விளாண்டுருப்போம், அதெல்லாமே இன்னும் இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின் வந்து இருக்குது, ஃபாஸ்ட் ட்ரெயின் ஓட்டுறது, ரிமோட்டில் காரு. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் ஏதாவது செலிப்ரேஷன் பண்ணுறீங்கன்னா அது ரிலேட்டடானதும் இருக்குது. டார்ச் லைட்டு, ஹெட் டார்ச் லைட்டு, என்ன வேணுங்க எல்லாமே அல்டிமேட்டு சூப்பராக எல்லாமே A to Z எல்லாமே இருக்குது. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது இல்லைன்னு சொன்னாலும் பாய் கண்டிப்பாக வந்து ஒரு நாள் முன்னாடி இல்லை 2 நாள் முன்னாடி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கடை லொக்கேஷன் எங்கே போயிருக்கு? நேராக குளித்தலை பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி லட்சுமி மெடிக்கல் ஆப்போசிட்டு பாரத் லேப் பக்கத்தில். சரி சரி. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு வராங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு டோட்டல் அமௌண்ட்லேருந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்களா? அதாவது நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் மட்டும் அந்த சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் டிஸ்கவுண்ட் எதாவது கொடுப்பீங்களா? ஃபஸ்ட்டு டைமோட எப்போ வந்தாலும் அவங்களுக்கு வந்து இது வந்துட்டாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக நான் வந்து அதில் வந்து டிஸ்கவுண்ட் 20% கொடுப்பேன். சரி சரி. ப்ராடக்ட்டில் நம்ம ஒரு ப்ராடக்ட் இப்போ 100 அதில் 20% நீங்கள் 20% லெஸ் பண்ணியே கொடுப்பேன். சரி சரி. இப்போ கேட்டுங்க, நம்ம சேனலில் வந்து நேம் சொல்லி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அதை நம்ம பாய்கிட்ட காமிச்சேன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வாங்குகிற ப்ராடக்ட்டில் டோட்டல்லேருந்து உங்களுக்கு 20% வந்து கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வாங்க, ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா முக்கியமாக அவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. பசங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கும் இருக்குது. எல்லாமே ட்ரிம்மர்லேருந்து சார்ஜரு, USB கேபிள், கிரிக்கெட் பேட்டு எல்லாமே இருக்குது. ஸோ இன்னும் சீசனில் கேரம் போர்டு வந்தால் அதுவும் இருக்கும் இங்கே. அதனால் செஸ்ஸு எல்லாமே இருக்கும். மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்டில் தென் பை பை பை.